எம்கேபட்டி 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம திருச்சியிலிருந்து ஷார்ஜாவுக்கு விமான பயணத்தில் உள்ள விமான பயணத்தின் அனுபவங்களை உங்களுக்கு பகிர்ந்துக்கலான் இருக்கிறோம். அதாவது இன்றைக்கி திருச்சி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஷார்ஜாவுக்கு கிளம்பிட்டோம். ஷார்ஜாவுக்கு கிளம்பும்போது விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய குடியேற்ற பரிசோதனை, போர்டிங் மற்றும் பாதுகாப்பு சோதனை எல்லாம் முடிச்சுட்டு விமான நிலையத்திலிருந்து விமானம் இருக்கும் இடத்துக்கு பேருந்து மூலமாக நம்மளை அழைச்சிட்டு செல்கிறாங்க. இப்போ நம்ம பேருந்தில் நம்ம விமானம் இருக்கும் இடத்துக்கு நம்ம போய்கிட்டுருக்கோம். மொத்தம் 2 விமானம் நின்றுக்கிட்டு இருக்குது. அதில் ஒன்று துபாயில் உள்ள ஷார்ஜா போகக்கூடிய விமானம், மற்றொன்று சிங்கப்பூர் போகிற விமானம். சரியாக 12 மணிக்கு எடுக்கிறதாவும் ஷார்ஜா விமான போட்டிருந்தாங்க. ஷார்ஜா விமானத்துக்கு இப்போ நம்ம ஷார்ஜா விமானம் இருக்கிற இடத்த நோக்கி விமான நிலைய பேருந்தில் நம்ம போய்கிட்டுருக்குறோம். இதான் விமான நிலைய பஸ்ஸு. இதில் பயணிகள் உட்காந்து நின்றுக்கிட்டு போகலாம். ஏன்னா அது அதிகமான சீட்டெல்லாம் இருக்காது. ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 1/2 கிலோமீட்டர் கூட இல்லாத தூரத்தினால பெரும்பாலும் நின்றுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். பெண்கள், வயதானவர்கள் உட்கார்றதுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்துருப்பாங்க. இந்த பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே இங்கேயும் ஒரு தரம் நம்மளை செக் பண்ணுவாங்க. நம்மளுடைய போர்டிங் பாஸ் இருக்குதா, பாஸ்போர்ட் இருக்குதான்ட்டு அங்கேயும் கன்ஃபார்ம் பண்ணிக்குவாங்க. இத்தனை விதமாக ஏன் கன்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அப்படின்னா நம்ம போகக்கூடிய நாட்டில் நம்மளுக்கு எந்த ஒரு இடையூறும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி இங்கே ஒரு தரத்துக்கு பல தரம் செக் பண்ணிக்கிறாங்க. இப்போ இங்கே உள்ள ஒரு அதிகாரி நம்மளுடைய இதெல்லாம் பார்த்துட்டு நம்மளை அனுப்புகிறாரு. இதுதான் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ஸு. இது ஒரு பட்ஜெட் விமானம், அதாவது குறைவான விலை உள்ள டிக்கெட் உள்ள விமானம் இது. இந்த விமானம் திருச்சியிலிருந்து தினந்தோறும் ஷார்ஜாவுக்கு இயக்கப்படுது. ஆமாம், அதாவது சர்வதேச விமானமாக இயக்கப்படுது. இந்த விமானத்தில் விஐபி கிளாஸு, பிஸ்னஸ் கிளாஸ்லாம் கிடையாது. ஒரே எக்கனாமிக் கிளாஸ் தான். இப்போ விமானத்துக்குள்ளே நம்ம வந்துட்டோம். விமான பணிப்பெண்கள் நம்மளுக்கு விமான நிலையத்தில் விமானத்துக்குள்ளே உள்ள இருக்கையெல்லாம் நமக்கு காட்டுவாங்க. அவங்கள்ட்ட நம்ம கேட்டோம்னா எங்கே இருக்குன்ட்டு, ஒவ்வொருத்தவங்களும் நம்மளுடைய போர்டிங் பாஸில் இருக்கக்கூடிய அந்த சீட் நம்பரை வச்சு நம்ம பார்த்துக்கணும். கரெக்டாக அந்தந்த இடத்துல உட்காந்துடணும். ஆமாம், அதுக்கப்புறம் சீட்டு கிடஞ்சினா நம்ம மாறி உட்காந்துக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது பட்ஜெட் விமானம் தான். யாரும் நீங்கள் அங்கே மாதிரி உட்காந்து இங்கே மாதிரி உட்காந்து கேட்க மாட்டாங்க. சீட்டு எல்லாம் ஃபுல்லாகி ஃப்ளைட்டு கிளம்புனதுக்கப்புறம் கம்ஃபர்டபுளாக இல்லை உட்காந்துருக்க சீட்டுன்னா நம்ம மாறி உட்காந்துக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம வேறு ஒருத்தர் சீட்டில் போய் உட்காந்தோம்னா அவர் என்னுடைய சீட்டு கொடுங்க அப்படின்னு கேள்வி கேட்பார். பெரும்பாலும் விண்டோ சீட்டு தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் இந்த ஃப்ளைட்டில் விண்டோ சீட்டில் உட்கார்றதுக்கு இந்த ஓரத்தில் உட்காந்துட்டு போயிடலாம். என்ன காரணம்னா இந்த இதில் ஒன்றுமே தெரியாது. விண்டோ சீட்டில் அந்த விண்டோவிலேருந்து பார்த்தா முதல்ல நான் விண்டோ சீட்டில் தான் போய் உட்காந்தேன். ஆனால் எதுவுமே சரியாக தெரியலை. அதாவது வெளியில் பார்த்தா தெரிய மாட்டேன்ருச்சு. அதனால தான் அந்த பகுதியெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியலை. காரணம் ஒரே தூசி படிஞ்சு ரொம்ப இதாக இருந்துச்சு. ஸோ அதனால் அதை நான் தூக்கி விட்டுட்டேன். இப்போ நம்ம உட்காந்தாச்சு. விமானம் புறப்பட்டுருச்சு. ஆமாம், விமானம் புறப்பட்டதும் அது ஒரு தான் எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். உள்ளே உட்காந்துருக்க பேசஞ்சர்ஸ்லாம். ஆமாம், எல்லோரும் உட்காந்துருக்குறாங்க. இப்போ இங்கே உள்ள விமானத்தில் உள்ள அந்த கழிவறை டாய்லெட்டை உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன். அந்த டாய்லெட்டை நோக்கி தான் இப்போ நான் போயிட்டுருக்கிறேன். ஆமாம், இந்த டாய்லெட் பயோ டாய்லெட்டு. ஆக்சுவலாக இதில் டாய்லெட்டில் உள்ள அந்த க்ளோசெட்டில் பைப்லாம் இருக்காது. வேக்யூம் தான் ஃபுல்லாக. அதனால் ஒன் பாத்ரூம் போய்க்கலாம். அந்த டாய்லெட்டில் உள்ளே போன உடனே அந்த டோரை சாத்தினா தான் லைட் எரியும். இப்போ நம்ம டோரை சாத்துறோம். லைட் எரியும் பாருங்கள். அதுக்கடுத்து ஒரு சின்ன சிங்கோட இது இருக்கும், வாஷ் பேஷனு. அதில் நம்ம கையை கழுவிக்கலாம். சுடுதண்ணி தான் வரும் பெரும்பாலும் இதில். ஏன்னா சுடுதண்ணி எதனால் வருதுன்னா கையில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகள் இதெல்லாம் உடனே இதாயிரும். அதுக்கு அடுத்தபடியாக அதுவும் இல்லாமல் ஃப்ளைட் போகிற அந்த ப்ரெஷரில் தண்ணி கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். ஆமாம், அதில் இந்த டாய்லெட்டை நம்ம டிஷ்யூ பேப்பரு கண்டதெல்லாம் போட்டு அடைச்சிடக்கூடாது. உள்ளே போய்ட்டு ஒரு சிகரெட்டை போட்டுடலான்லாம் நினச்சிட வேணாம். ஃப்ளைட்டில் சிகரெட்டே அலோடு இல்லை. ஆமாம், அடுத்தபடியாக நேராக இப்போ நம்மளுடைய டாய்லெட்டோ வேறு எங்கேயுமே நம்ம ஃப்ளைட்டில் அங்கிட்டு போயிட்டு வரும்போது நம்மளுடைய சீட் நம்பர் ஒரு தரம் பார்த்து வச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா நம்மளுக்கே ஒரு முறை கன்ஃபியூஸ் ஆகிரும் எந்த சீட்டில் உட்காந்தோம்னு. ஏன்னா எல்லா சீட்டோடைய ரோவும் ஒரே சேமாக இருக்கும்.
அதனால் நம்மளுக்கு வந்து மிடில் இருக்கிறதுனால எந்த பக்கத்துக்கு உட்காந்தோங்கிறது கொஞ்சம் கன்ஃப்யூஸ் ஆகும். ஃப்ரண்டில் இருந்தோமா அதுக்கு பின்னாடி இருந்தோமா, நம்ம சீட்டுக்கு பின்னாடி கூட சில நேரத்தில் போயிடுவோம். பார்த்துங்க. இது வந்து பேக்கு. இதில் வந்து நியூஸ் பேப்பரு, நம்மளுடைய லேப்டாப்லாம் கூட வச்சுக்கலாம். அதுக்கு பக்கத்தில் மேலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த இது ஃபுட் ரெஸ்ட்டு அந்த சாப்பிட்றதுக்கு வச்சுக்கலாம். மொபைலில் வந்து இப்போ சார்ஜ் போடுறதுக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ்லலாம் வந்து சார்ஜர் தனியாலாம் இருக்காது. சார்ஜ் போடுற அந்த யூஎஸ்பி போர்ட்லாம். அதனால் அந்த ஃப்ளைட்டுக்கு கீழே சீட்டில் வந்து ஒரு ப்ளக் பாயிண்ட் ஒன்று இருக்கும். அது வந்து யுனிவர்சல் ப்ளக் பாயிண்ட் தான். அந்த யுனிவர்சல் ப்ளக் பாயிண்டில் எல்லா டைப்பான ப்ளக்கையும் நம்ம 2 பின் 3 பின் அது இல்லாமல் ரவுண்டு பின்னு, பட்டை பின்னு எல்லாமே போட்டு வச்சுக்கலாம் நம்ம. ஆமாம், அந்த ஒரு வசதி இதில் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு சிறப்பு. அதே இப்போ வந்து எமிரேட்ஸு மற்றபடி வேறு ஒரு பிளேட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்பி போர்ட்டு தனியாக இருக்கும். ஆனால் நம்ம இந்த பிளேட்டில் வந்து யூஎஸ்பி போர்ட்டு கிடையாது. அதுக்கு பதிலாக வந்து சார்ஜர் இது கொடுத்துருக்குறாங்க. சிலர் வந்து யூஎஸ்பி கேபிள் மட்டும் வச்சுருப்பாங்க, சார்ஜர் இருக்காது. அந்த சார்ஜர் அடாப்டர். அப்போ அதுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த ஏர் ஹோஸ்டர்கிட்ட கூப்பிட்டு எனக்கு இந்த மாதிரி சார்ஜர் போடுற அடாப்டர் வேணும்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. அதனால் அதை வாங்கி நம்ம போட்டுக்கலாம். அந்த மாதிரியான ஹெல்ப்லாம் பண்ணுவாங்க. எல்லாத்துக்குலாம் கொடுக்க மாட்டாங்க, லிமிட்டாக தான் இருக்கும். 1-2 பேர்த்துக்கு கொடுப்பாங்க. இது வந்து இங்கே ஃப்ளைட்டில் வந்து சாப்பாடு அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ்லலாம் வந்து கொரோனா விதிமுறைகளில் வந்ததில் வந்து அதிகமாக குறைச்சிட்டாங்க. காம்ப்ளிமெண்ட்ரி ஃபுட்டாக மட்டும் தருவாங்க. ஒரே ஒரு சின்ன பன்னு, ஒரு பட்டர் பன்னும், இன்னொரு ஸ்வீட் பன்னும் தருவாங்க. ப்ளஸ் வந்து ஒரு இது தருவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து வேறு எது வாங்கினாலுமே உங்களுக்கு வந்து நம்ம காசு பே பண்ணி தான் ஆகணும். ஒரு டீயோட விலை வந்து 100 ரூபா. அந்த டீயை வந்து குடிக்காமலே இருக்கலாம். காரணம் வந்து அந்த டீ வந்து வெறும் ஒரு பவுடரில் தான் போடுறாங்க. இப்போ நான் அந்த டீயை தான் வாங்கிட்டு இருக்கிறேன். அந்த டீ வந்து ஒரு ரெடிமிக்ஸ் பவுடரில் போட்டுட்ருக்காங்க. ரெடிமிக்ஸ் பவுட்ரு தான் அது. அதில் போட்டு ஒரு கொஞ்சோண்டு சுடு தண்ணியை ஊற்றி கையில் கொடுத்துருவாங்க. அதுக்கு வந்து 100 ரூபா நம்ம ஊர் காசு. ஆமாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமான்னா ஏதோ கொஞ்சம் சுடு தண்ணியில் பவுட்ரு போட்டு குடித்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். டீ குடித்த மாதிரி ஒரு ஃபீலிங்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக வந்து வேறு என்ன, மற்றபடி நமக்கு மீல்ஸ் நான்வெஜ்ஜோ வெஜ்ஜோ அந்த மாதிரி வேணுமோ இல்லை பிரியாணி வேணும்னா நம்ம ஃப்ளைட்டில் டிக்கெட் போடுறதுக்கு முன்னாடியே அதில் ஆட் பண்ணிட்டோம்னா அவங்க நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க அந்த சாப்பாட்டை. 3.5 மணி நேரம் ட்ராவலில் போய்ட்டு உட்காந்து சாப்பிட்றோங்கிற ஒரு இது இருக்காது. ரொம்ப நேரம் ஃப்ளைட்டில் ஜர்னியாக இருந்தால் சாப்பிட்லாம். அதாவது நம்மளுக்கு ஏறி உட்காந்ததும் ஒரே டயர்டாக இருக்கும், கொஞ்சம் நேரம் தூங்க தான் தோணும். ஆமாம், பெரும்பாலான தூங்குவாங்க. சிலர் மொபைலில் படம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆமாம், இப்போ நம்ம வந்து ஷார்ஜாவில் இறங்கிட்டோம். ஷார்ஜாவில் இறங்கி ஷார்ஜாக்குள்ளே நம்ம வந்து இப்போ ஷார்ஜா ஏர்போர்ட் வந்துட்டோம். இந்த விமானம் வந்து உண்மையாலுமே பாராட்டணும். ஏன்னா வந்து துபாயில் வந்து இந்தியாவில் திருச்சியில் 12 மணிக்கு எடுத்தாங்க அந்த ஃப்ளைட்டு. இந்தியா டயத்துக்கு 12 மணிக்கு எடுத்து இது ஷார்ஜா டயத்துக்கு 3 மணிக்கு இறக்குறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் கரெக்டாக 2:25க்கெலாம் இறக்கிட்டாங்க. உடனே எல்லாத்தையும் சீக்கிரத்துலேயே முடிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் பேக்கேஜ் எடுக்க வந்துட்டேன். பேக்கேஜ் எடுக்கிற இடத்துல வந்து அந்த எந்த நாட்டிலேருந்து ஃப்ளைட் வந்துச்சு அந்த நாட்டோடைய இது ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த ஃப்ளைட்டு அந்த இடத்துல தான் அந்த பேக்கேஜ்லாம் வருதுண்டு. அதை பார்த்து நம்ம எடுத்துட வேண்டியது தான். இங்கிலீஷ்லேயும் அரபிலையும் வரும். நம்ம இங்கிலீஷில் பார்த்த உடனே நம்ம திருச்சிராப்பள்ளின்னு போட்டிருக்கோம். அதை பார்த்ததுமே நமக்கு ஒரு இது, சரி நம்ம திருச்சி ஃப்ளைட்லாம் இங்கே தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பேக் எடுத்துகிட்டு ரொம்ப ஈஸியாக வெளியில் வந்துடலாம். ஆமாம், ரொம்ப நேரம்லாம் ஆகாது இங்கே பேக்கேஜ் எடுக்கிறதுக்கு. ஏன்னா இங்கே வந்து நிறைய அந்த பேக்கேஜ் வர்ற இது இருக்குது, மிஷினு நிறைய இடத்துல வச்சுருக்குறாங்க. நம்ம ஊர்லனா ஒரு மிஷின் தான் இருக்கும். அந்த ஒரு கன்வேயர் பெல்ட்டு, அந்த ஒரு கன்வேயர் பெல்ட்டில் தான் ரொம்ப நேரம் சுற்றிக்கிட்டே இருக்கும். 2-3 ஃப்ளைட்லாம் வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும் நம்மளுடைய பேக்கேஜ் வர. இங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு விமானம் வந்த உடனே அந்த விமானத்தினுடைய பேரை போட்டு இந்த இடத்துல அந்த விமானம் வந்துருச்சு, அந்த பேக்கேஜெல்லாம் நீங்கள் உடனடியாக எடுத்துங்கன்னு சொல்லி நமக்கு அறிவிப்பு கொடுத்துருவாங்க. வெளியில் வந்ததுமே நம்மளுக்கு வந்து எக்ஸ்சேஞ்சு, சிம் கார்டு வாங்குறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் சின்ன சின்ன ஸ்டால் இருக்குது. அதில் போய்ட்டு நம்ம எல்லாத்தையும் வாங்கிக்கலாம். நம்மளுடைய இந்திய பணத்தை கொடுத்துட்டு நம்ம இந்த நாட்டு பணத்தை மாற்றிட்டு சிம் கார்டு வாங்குறதா வாங்கிட்டு பக்கத்துலேயே வந்து டாக்ஸி இருக்குது, பஸ் இருக்குது. பிடிச்சி நம்ம வந்துட்டு இங்கே வந்ததன் நோக்கம் வேலைக்காண்டி வந்தால் வேலைக்கு போகலாம், சுற்றி பார்க்க வந்தால் சுற்றி பார்க்க போகலாம்.